பெஸ்ட் ஆகிடும். ஆமாப்பா, எப்படி ஸ்டெப் அடிச்சீங்க? எல்லாமே கேட்டு அதான் நீங்கள் இல்லையாண்டு இப்போ ஜெல்லி ஆர்வம் இல்லை. சட்டப்படியா எப்போ எழுத முடியும் பணியை தெரியலன்னா நீங்கள் எடுத்தது எனக்கு அனுப்பிவிட்டா கேஸ் சொல்லிங்க 2 பேரும் சாத்தே இல்லை. ஐயா நீங்கள் நினைச்சி வருஷம் எங்கே நீங்கள் போட்டுறோம் ஓடியா மாதிரி ஒன்றோடு மாட்டிக்கொள்ளியாது அஞ்சு வருஷம் சிஸ்டம் உண்டு. இவர் எடுத்ததை நீங்கள் சேவ் பண்ணால் முடிஞ்சு அறகுறை இல்லை வட்டியும் இல்லையா? வெளிப்பூர்வா எல்லாம் ஒரே லெவல் ஆகலாம்.
Jual sudah kasih dari juga enggak. நீ காணே மில்ல இதுக்கு முதல் ஈனால வந்து அறிவிட்டோம் நாங்கள் அன்றைக்கு அங்கிட்டு தான் ஆனால் ஒன்றும் அந்த ஹெல்மனாகி போகிறோம் இல்லை எல்லாம் சரியாக தான் வரும் ஒன்றும் மிக்ஸ் ஆகி போகிறல எல்லாம் அந்த அதுபடி நீட்படி தான் வரும்